160 தான் எடுக்க முடிஞ்சிச்சு என்னால. நான் எங்க அப்பாவால பொருளாதார அடிப்படையில் அவர் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால ஒரு டீம்டு காலேஜ்ல வந்து 25 லட்சம் ரூபாய் கட்டி எனக்கு சேர்த்து விட்டாரு. இப்ப இங்க முரண்கேடா என்ன இருக்குன்னா, லைக் காசு இருக்கிறவன் டாக்டர் ஆக முடியுமா? இப்ப காசு இருக்கிறவன் டாக்டர் ஆயிட்டா அவன் நெக்ஸ்ட் என்ன பார்ப்பான்? காசு எடுக்கிறதுல தான் இருப்பானே தவிர மக்களுக்கு பணி செய்யறதுல இருக்க மாட்டான். இப்ப நீட்டு தான் உண்மையான தேர்வு, டாக்டர் உருவாக்குற தேர்வுனா அப்ப இத்தனை நாளா நீங்க பார்த்த டாக்டர்ஸ் என்ன டுபாகூர்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இத்தனை நாளா என்ன நீட் இருந்துச்சா? லைக் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னோடய கூட இருந்த ஜெகதீஷ், அவனால 25 லட்சம் ரூபாய் கட்ட முடியல. இன்ஃபேக்ட் என்னோட அவன் நல்லா படிக்கிற பையன், என்னோட 2 அட்டம்லயும் மார்க் நல்லா எடுக்க முடிஞ்சிச்சு. அவனால சேர முடியல. நான் இங்க பொருளாதாரத்தின் அடிப்படையில தான் எல்லாமே இருக்குன்றது நான் சொல்றேன். அவன் 400 மார்க் இந்த அட்டம்ப்ட்ல அவனால சேர முடியலன்னா அதுக்கு காரணம் எனக்கு புரியல. இந்த தேர்வை வச்சு என்னதான் சாதிக்க போறீங்க? இன்னும் எத்தனை பசங்களை சாவடிக்க போறாருன்னு தெரியல இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இருக்கிற ஆளுறவங்க.